Hello friends, welcome to my channel. Innu njan thekkadil ninnum Tamil Nattil Kambam enna salathu oru mundiri thoppu kaanan pogiyana. ഞങ്ങൾ മുന്തിരിത്തോട്ടം എത്തി. നമുക്കിനി അകത്തേക്ക് പോകാം. എന്തൊരു ഭംഗിയാണ് ഇത് കാണാനായിട്ട്. ഓ, ഇത് കാണേണ്ട കാഴ്ച തന്നെയാണ് കേട്ടോ. ഈ ഭാഗത്ത് നിങ്ങൾ പോവുകയാണെങ്കിൽ ഇന്ന് കയറി കണ്ടോളൂ. എൻ്റെ ജീവിതത്തിൽ ആദ്യമായിട്ടാണ് ഇങ്ങനത്തെ ഒരു കാഴ്ച കാണുന്നത്. ഇതുവരെ ഞങ്ങൾ മുന്തിരിത്തോപ്പിൽ പോയിട്ടേ ഇല്ല. ഫസ്റ്റ് ടൈമാണ് ഞാനിത് കാണുന്നത്. ഈ മുന്തിരിത്തോപ്പിനെ കുറിച്ച് വിശദമായ വിവരം നിങ്ങൾക്ക് പറഞ്ഞു തരാം. ഈ വീഡിയോ അവസാനം വരെ സ്കിപ്പ് ചെയ്യാതെ കാണണം കേട്ടോ. എന്നാലേ നിങ്ങൾക്ക് എല്ലാം ക്ലിയർ ആയിട്ട് മനസ്സിലാവുകയുള്ളൂ. ഇത് എൻ്റെ ഹസ്ബൻഡിൻ്റെ ഫ്രണ്ടാണ്. ഇദ്ദേഹത്തിൻ്റെ ഫ്രണ്ടിൻ്റെ തോട്ടമാണിത്. പേര് അയ്യപ്പൻ. ഇദ്ദേഹത്തിൻ്റെ സ്പെഷ്യൽ റെക്കമെൻഡേഷൻ കൊണ്ടാണ് നമുക്കിത് ഷൂട്ട് ചെയ്യാൻ പറ്റുന്നത്. നമ്മ തേനി ഡിസ്ട്രിക്ടിലെ ഉള്ള പെരിയകുളം അഗ്രികൾച്ചർ കോളേജില് മാക്സിമം വന്ന് പെരിയ ആൾക്കാരുള്ള അവരെ പതിയം പോട്ട് ചെടി ഉണ്ടാക്കി അവരെ പോടും. ഇതില് മെയിൻ മാഡം ഇത് നാടൻ ചെടിയുണ്ട്, പിന്നെ ഹൈബ്രിഡും ഉണ്ട്. ഇതില് നാടൻ ചെടി, നാടൻ ചെടി, നാടൻ ചെടി, നാടൻ ചെടി. ഹൈബ്രിഡില് വന്ന് അവളെ ഒന്നും സ്പെഷ്യാലിറ്റി ഇല്ല മാഡം. ഇത് നാടൻ ചെടി, നാടൻ ചെടി തന്നെ ബെസ്റ്റ്. തേങ്ങായിലോ മുന്തിരിയിലോ നാടൻ തേങ്ങ ബെസ്റ്റ്. മുട്ട എടുത്തിട്ടാ നാടൻ മുട്ട ബെസ്റ്റ്. അത് മാതിരി ഇത് ഗ്രേപ്സില് വന്ന് ഇതാ ബെസ്റ്റ്, നാടൻ തൈ ബെസ്റ്റ്. വാങ്ങിക്കുമ്പോഴും നാടൻ തൈ നോക്കി വാങ്ങിക്കണം കേട്ടോ എല്ലാരും. ഇതാണ് കേട്ടോ ഫസ്റ്റത്തെ ചെടി അവർ ആദ്യമായിട്ട് വെക്കണത്. ഇത് എവിടെ വെച്ചിങ്ക? ടു മന്ത്സ്. ഇത് ടു മന്ത്സ്. ഇത് ത്രീ മന്ത്സ് ആണത്. ഇത് മുടിഞ്ഞ അപ്പുറം വേറെ ഏതുങ്ക? ഇത് ഫോർ മന്ത്സ്. ഇത് അപ്പടിയും പോയിട്ടേ ഇരിക്കും. ഇനി നമുക്ക് രണ്ട് വർഷം കഴിയുമ്പോഴാണ് കേട്ടോ ഇതിങ്ങനെ കായ്ച്ച ഇതായിട്ട് കായായിട്ട് വരുന്നത്. വൺ മന്ത് ആയത് ഞാൻ കാണിച്ചു തരാം കേട്ടോ വേറെ ഒരെണ്ണം കൂടി. ഇതാണ് വൺ മന്ത് ആയ ചെടി. ഇത് ഫോർ മന്ത്സ് ആയത്.
പല സ്റ്റേജിലുള്ള ചെടികളാണ് കേട്ടോ. ഇത് 1 മന്ത്, 2 മന്ത്സ്, 1 ഇയർ, 1.5 ഇയേഴ്സ്, 2 ഇയേഴ്സ്, അങ്ങനെ പലതരത്തിലുള്ളത്. ഇതിനെ കയറി മുകളിൽ വന്ന് പടർന്ന് പന്തലിച്ചിട്ട് ആണ് ഈ ഗ്രേപ്സ് ഒക്കെ ഉണ്ടായി തുടങ്ങുന്നത്. ഇവിടെയാണ്ട്ട പൂ വരുന്നത്. അത് പൂ കാണുന്നതില്ലേ? ഇല്ല, വന്ന് ഇത് മാറി വന്ന് കണ്ടിന്യൂസ് ഇത് ജോയിൻ பண்ணனும் சொல்லிருந்தாங்க. ഇങ്ങനെ മുകളിൽ വന്നിട്ട് ഫുൾ ശിഖരങ്ങളായിട്ട് മാറും ട്ടോ. അതാണ് ഇങ്ങനെ പന്തലായിട്ട് വരും ഫുൾ ആയിട്ട്. இதுதான் மேடம் ட்ரிப் இரிகேஷன். இப்போ நம்ம பாப்பி போட்டு தண்ணி பாய்ச்ச ஆள்காடு தண்ணி பாய்ச்சறதுக்கு ஒரு செடிக்கு வந்து மினிமம் ஒரு 500 லிட்டர்ஸ் வேணும். இவ்வளோ பெரிய பாப்பிக்கு அப்போ நம்ம இப்படி விடும்போது நமக்கு ஒரு 200 லிட்டர்ல வந்து சரியாக ஒரு செடிக்கு வந்து 20 லிட்டர். எத்தனை நேரம் போடணும் அது? ஒரு 1/2 ஹவர் வரும். இதேகம் പറയുന്നത് ட்ரிப் இரிகேஷன் ആണ് ഇവിടെ ചെയ്തിരിക്കുന്നത്. ഏകദേശം 1/2 മണിക്കൂർ നേരം 500 ലിറ്റർ വെള്ളം ഈ ഏരിയയ്ക്ക് വേണ്ടി അവർ കൊടുക്കുന്നുണ്ട്. இது எவ்வளவு சிங்கது? இது வந்து மேடம் ஒரு 25 டேஸ் டு 30 டேஸ். இன்னும் ஒரு 30 டேஸ்ல வந்து இது பழம் ஆயிரும். ഇത് പൂര 1 മാസം പിടിച്ചിട്ടുണ്ട്. ഇതെല്ലാം 1 മാസം കഴിഞ്ഞതാണ്. ഇതെല്ലാം 1 മാസം കഴിഞ്ഞതാണേ. ഈ ഈ സെക്ഷൻ ഫുൾ 1 മാസം കഴിഞ്ഞ സാധനം. ഇനി 25 ദിവസം കഴിഞ്ഞാലേ നമുക്ക് ഇതെല്ലാം കട്ട് ചെയ്തെടുക്കാം. ഇതിപ്പം കട്ട് ചെയ്യുന്ന സൈസ് അല്ലേ ആയിരിക്കണം കേട്ടോ. പണിക്കാർ വരും, അവരതിപ്പോൾ കട്ട് ചെയ്ത് നമുക്ക് കാണിച്ചു തരുന്നതായിരിക്കും. பழம் வெட்டி எந்த பழமும் உடனே சாப்பிடக்கூடாது. ஒரு நாள் ரெண்டு நாள் வாட விட்டு சாப்பிட்டீங்களா நல்ல இனிப்பு கிடைக்கும். ஃப்ரிட்ஜில் வைக்காம வெளியே வைக்கணும். ஃப்ரிட்ஜில் எந்த ஒரு பழமும் வைக்க கூடாது. வச்சோம்னா ரெண்டு நாள் வெளியே வச்சிட்டு வேணும். ஃப்ரீயா இருந்துச்சுன்னா நல்ல மதுரம் இனிப்பு கிடைக்கும். இனிப்பு தான் கிடைக்கும். இதெல்லாம் பரவாயில்ல. என்னன்னு
മുന്തിരി പറിച്ചാൽ രണ്ട് ദിവസം പുറത്ത് വെച്ചിട്ടേ കഴിക്കാവൂ. അപ്പോഴേ അതിന് നല്ല മധുരം കിട്ടുകയുള്ളൂ. പിന്നെ പറഞ്ഞത് എന്താണെന്ന് വെച്ചാൽ, മുന്തിരി ഫ്രിഡ്ജിൽ വെച്ചിട്ട് കഴിക്കാൻ പാടില്ല. വെച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ പുളിപ്പ് കൂടുന്ന പറയുന്നത് അവർ. അത് ചീത്തയായതൊക്കെ കട്ട് ചെയ്ത് കളയണോ, അല്ലെങ്കിൽ ബാക്കിയുള്ളതും കൂടി കേടുവരും. അതുകൊണ്ട് തുറക്കത്തിൽ തന്നെ അത് ഫുള്ളും കട്ട് ചെയ്ത് കളയണം. ഇത് എപ്പഴെങ്കിലും ഇത് ഇത് നല്ലതാ. ഇതെല്ലാം ഇവിടെ ഒരു വർഷത്തിൽ മൂന്ന് പ്രാവശ്യം വിളവെടുക്കും. ഓരോ വിളവെടുപ്പിന് ശേഷവും പ്രൂണിംഗ് നടത്തേണ്ടതാണ്. ഇത് എവളോ ആച്ചിന്റേത്? ഇത് വന്നു മിനിമം ഒരു 5 ഇയേഴ്സ് എടുക്കുന്നു. ഓ, 5 വർഷമായി. ആ, ഇനി ഒരു 6 വർഷത്തേക്ക് ഇത് ചെടി നിൽക്കും. ഒരു ചെടി പ്ലാന്റേഷൻ കൊടുത്താൽ 10 വർഷം, മാക്സിമം 12 വർഷം എടുക്കും. അപ്പോൾ തിരിപ്പി ഇത് റീപ്ലാന്റേഷൻ കൊടുക്കണം. ഇനി അത് മുടിഞ്ഞാ ഇത് മുടിഞ്ഞാ എന്നാ ചെയ്യണം നിങ്ങൾ? ഇത് മുടിഞ്ഞു മാഡം, ഇതെല്ലാം കട്ട് ചെയ്യണം. ഇതെല്ലാം കട്ട് பண்ணണം. ഇത് കട്ട് பண்ணി ഇത് ഇപ്പടി ഇരിക്കുമോ? ഇത് ഇപ്പടിയേ ഇരിക്കും മാഡം. അടുത്ത നെക്സ്റ്റ് സ്റ്റെപ്പ് വന്ന് കട്ട് பண்ண ഉടനെ ഇത് മാറി വരും. ചെടി എടുക്കണം. ആ, ഇതെല്ലാം ഇപ്പൊ ഇത് കട്ട് பண்ணിട്ടാ ഇത് മാറി പുതു ചെടി വരും. ഓ ഓ, ആ പുതു ചെടി വന്ന് റീപ്ലാന്റേഷൻ കൊടുക്കും. സെക്കൻഡ് സീസണിലാണ് ഇത്. 12 വർഷമൊക്കെ എന്നിട്ട് രണ്ടാമത് ഇതേപോലെ വരുന്നതാണ്. ഇങ്ങനെ ഫുൾ പടർന്ന് ഫുൾ പന്തലായിട്ട് വരും. ഇതാണ് കട്ട് ചെയ്തിട്ട് രണ്ടാമത് മുളച്ച് വരുന്ന കൂമ്പുകള്. ചേർക്കാൻ വേണ്ടി വെച്ചിരിക്കുന്നതാണത്. അപ്പൊ അതിന്റെ ഫുൾ കാര്യങ്ങളും പുള്ളി പറഞ്ഞുതരും. இப்போ நம்ம அங்கே செடியெல்லாம் பச்சையாக பார்த்தோம் மேடம். இப்போது கிரேப்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு 1 வீக்கில் வந்து நம்ம அந்த செடியெல்லாம் கட் பண்ணிடுவோம். அந்த மேலே உள்ள இலையெல்லாம் கட் பண்ணிடும். கட் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 10 டேஸ் கழியும் போது இது மாதிரி தழுக்கும். அடுத்த ரீப்ளான்டேஷன் வந்து ரெடி ஆகுது. இது ஸ்டேஜ், ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்.
அப்ப இது முடிஞ்சா நீங்க இது வந்துட்டு இது ஃபுல் கவர் ஆயிடும். ஃபுல் கவர் ஆயிடும். இது மாதிரி ஃபுல் கவர் செய்யறதுக்கு மினிமம் ஒரு 2 மந்த்ஸ் ஆகும். 2 மந்த்ஸ் ஆமா அது மாதிரி வந்துரும். இது மாதிரி வந்துரும். பின்ன மறுபடியும் பூ வச்சு காய் வந்து இது இந்த காய் எடுக்கறதுக்கு ஒரு மினி ஒரு அப்ப தண்ணி இப்ப போட வேண்டமா? தண்ணி இப்ப வேண்டாம் மேடம். வேண்டாம். ஆமா. இதெல்லாம் கட் பண்ணி அவர் எல்லாம் சரியாக்கிட்டு இருக்க பணிக்காரங்க சரியாக்கிட்டு அவர் அந்த க்ளீன் செய்து கொண்டிருக்கானே அவரே. இதை நம்ம இப்போ கவாத் பண்ணுறோம்ல, கவாத் பண்ணி 120 நாள் கழிச்சு வரோம். அதுக்கு கடல் புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, முத்து புண்ணாக்கு எல்லா புண்ணாக்கு போடுறோம். கடையில் போட்டு கொடுக்கீங்களா? கடையில் கடையில் வர்றது வாங்கி வந்து கலந்து எல்லாம் ஒன்றா கலந்து கலந்ததுக்கு கலந்து சுற்றி ரவுண்ட் எடுக்கணும். ரவுண்ட் எடுத்து அந்த மணிக்கு போட்டு அந்த மணிக்கு எடுத்து பார்க்க முடியும். இதுபோல ஃபுல் தலைச்செடுத்துட்டு ஒரு செட்டிலும் வளர் கொடுக்கணும். இதில் வளர்த்த சுற்றி இதில் வளம் போடணும். வளத்தை போட்டு இப்படி மூடணும். மூடிட்டு வெள்ளம் விடணும். வெள்ளம் விட்டோம்னா 120 நாள் கழிச்சு பழமாயிரும். பழமாயிரும். 120 நாள் கழிச்சு இப்போ சின்ன கோழிகளுக்கு வந்து கடலை புண்ணாக்கு எவ்வளோ கிலோ போடுறோமோ அவ்வளோ கிலோக்கு ஏறும். இல்லாட்டா ஏறாது. அந்த அது ஏற 8 மாதத்துக்குள்ள படந்துடும். ஒரு வருஷத்துக்குள்ள காய் காய்ச்சிடும். பெரிய கொஞ்சம் வந்தா வச்சு தான் அது சாணம் இது சாணம் பொடியை போடணும். மெயின் வந்து கடலை புண்ணாக்குன்னு சொல்லணும். மெயின் கடலை புண்ணாக்கு தான் கொடியிருக்கு. இந்த ஏலங்கொடிகளுக்கு பூரா பூரா சாணம் இதுக்கு கடலை புண்ணாக்கு. இதுக்கு வந்து கடலை புண்ணாக்கு சாணம் சாணம் போடவே கூடாது. கடலை புண்ணாக்கு தான் விடணும். கடலை புண்ணாக்கு எவ்வளோ கவலை போடுறோமோ அவளுக்காக உண்டாகும். 8 மாதத்துக்கு படந்துடும். படந்துடும். ஆமாளுக்கு 1 வருஷத்துக்குள்ள கவாத்து பண்ணணும். கவாத்து பண்ணியாச்சுன்னா காய் காய்ச்சிடும். அது பிறகு இன்னைக்கு போட்டி வந்து வெந்து போகும். இதுக்கு வந்து இப்ப கடல் புண்ணாச்சும் விடுவோம். சாணம் புண்ணா போட முடியும். சாணம் போட முடியும். சாணம் வந்து போடுறது இந்த கொடிச்சு இந்த கொடி போடுறது ஏன் போடுறாங்கன்னா இந்த காய் காய்ச்சிக்கல சூடுக்கு பழம் கரையின்னு வரும். கிரேப்ஸ் மேடம் கருப்பாகறதுக்கு வேண்டி சாணம் அதிகம் சாணம் அதிகம் போடுவாங்க. ஆமா இது தான் போடுவோம். இது தான் போடுவோம். முத்து புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, இது டிஏபி, அடுத்து பாஸ்பரம் போட மாட்டாங்க. இது பொட்டாசியத்தில் போடுவாங்க. போட்டு இந்த 7 மூட வரும். 7 மூட போட்டு கலந்து எல்லாம் ஒன்றா கலந்துடணும். 2 தடவை கலந்து அம்மனுக்கு 1 கிலோ ஒரு செடிக்கு 1 கிலோ 1 கிலோ போடணும். இவ்வளோ பெருசு செடிக்கு தானே போடணும். ஆமாம் இது தான் போடணும். போட்டாச்சுன்னா அம்மனுக்கு போட்டு அம்மனுக்கு வெள்ளத்தை விட்டுணும். கரெக்டாக காய் அப்போ அந்த பழம் வெட்டின வாழ்த்து 2வது போடுவாங்க. உரம் அதுக்குள்ளே உரம் போட மாட்டாங்க. அந்த ஒரு டைம் கொடுக்க உரம் தான் 1 வருஷம் அந்த 4 மாதத்துக்கு. ரைட்டு. இது இப்போ நம்ம கவாத் பண்ணி விட்டுருக்கோம்ல, இது கரெக்ட் இதில் வந்து பூவும் காயமா இருந்துடும். இந்த வரத வச்சுக்கா சொல்லுங்க சார். இந்த வரதா பூவும் காய் இந்த வரத வச்சுக்கலா. இதில் பூவு காய் எல்லாம் வந்துடும். ஆமாம் இதில் வரும். இதுதான் இதுதான் முத்து. இதில் பூவும் காய் எல்லாம் வந்துடும். இந்த வரத வச்சுக்கலா. இது பூவு காய் எல்லாம் இதில் வந்துடும். அப்படியே வந்துடும். 120 நாள் கழிச்சோம்னா அப்படி பழத்தை வெட்டிக்கலாம். வெட்டிக்கலாம். அப்படி இனிப்பு அடிக்கிறோம். அதோட அதோட வரதுல இந்த இப்படி நச்சிருக்கோம். இது இருக்குல்ல கொடியில, இது இருக்குல்ல இந்த தொலப்பு மட்டும் விட்டுட்டு இதுல இருக்கிற இலையெல்லாம் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுறோம். அதுதான் தளப்பு. அது வந்து அது இல்லாம இருந்தாச்சும் காய் காய்க்கலாம் காய்க்காது. இந்த வருதுல இதுல தளத்து இந்த வருது இருந்தா கம்பில இதை போய் இப்படி பிச்சு போட்டுவாங்க. இப்படி பிச்சு எடுத்துருங்க. நரம்பு நரம்பு வரும்போது அந்த நரம்பு கிள்ளி விடணும். அதான் நச்சு எடுக்கிறது. அதான் நச்சு எடுக்கிறது.
இதுல வர்றதுல மேடம் இது மெயின் செடி மட்டும் வச்சுட்டு மத்ததெல்லாம் கிள்ளி விட்டுருவாரு. இதுல வரும் அந்த காய் காய்ச்சும் போது இப்படி வரும் இப்படி இது வரும் இடையில இப்படி எடுத்து விட்டுருவோம். நல்ல காய் கிடைக்கும், சுத்தமா இருக்கும், நல்ல காய் காய்க்கும். வளைஞ்சிருக்கோம் இதுல முத்து பாத்துக்கணும், ஒன்னு ரெண்டு மூணு நாலு முத்து தான் சரி இப்படி கட் பண்ணிடணும். கட் பண்ணி ஆச்சுன்னா இலை ஆஞ்சு விட்டுணும் காய்ச்சிரும். நம்ம நடும்போது கிளைமேட் எப்படி நம்மள எல்லா கிளைமேட்டுக்கும் சரியாய் வருமா? இல்ல மேடம், இது வந்து வெயில் தான் மேக்சிமம் இருக்கும். நல்ல வெயில் வரும், நல்ல வெயில் இருக்கணும். வெயில் இருந்தாதான் நம்ம அதை தண்ணி விட முடியும். அப்ப மழை வந்துட்டே இருக்கும்போது வந்து செடி வந்து கெட்டு போறது நல்ல வெயில் தான். இப்ப இந்த ஹைட்டு செடி இருக்கும்போது தண்ணி குறைச்சு விடணும். கொஞ்சம் செடி வளர வளர தண்ணி விட்டுட்டே இருக்கணும். ரொம்ப மழை வந்தாலும் செடி வேஸ்ட் ஆயிரும். ரொம்ப நம்ம பிரத்யேகம் சத்திக்கிட்ட நல்ல வெயிலுள்ள ஸ்தலத்து மாதிரி சாணம் பிடிக்கட்டும். கிளைமேட் எப்படி? கிளைமேட் சார், இப்போ நம்ம தேனி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து கிளைமேட் வந்து ஒரு 6 மந்த்ஸ் வந்து நம்ம கேரளா பக்கத்தில் இருக்கிறதுனால 6 மந்த்ஸ் வந்து நமக்கு இது மாதிரி கிளைமேட் தான் இருக்கும். 6 மந்த்ஸ் வந்து ஹெவியாக இருக்கும், வெயில் இருக்கும். இப்போ இனி ஒரு 10-15 டேஸ்ல நம்ம கேரளா மழை வர ஆரம்பிச்சிடும். அந்த மழையும் வேணும், வெயிலும் வேணும். அப்போதான் கிரேப்ஸுக்கு வந்து நல்ல இது. வெயிலாகவும் இருக்கக்கூடாது, மழையாகவும் இருக்கக்கூடாது. மேக்சிமம் வந்து வெயில் இருந்தாதான் பெட்டர். நல்ல காய் கிடைக்கும், காயெல்லாம் விழுந்து போகும், பனி நோய் அடிக்கும். ரொம்ப கிளைமேட் ஜில்னஸ் இருக்கும்போது இதெல்லாம் வந்து உங்களுக்கு செடி நிற்காது, உருந்து விழுந்துருவோம், விழுந்து போயிடும். இது இப்போ நம்ம கேரளாவில் எது வளர்க்க முடியுமா? கேரளாவில் பண்ணுறாங்க சார், மறுபடியும் சொல்லி கேரளத்தை கேரளத்தில் பண்ணுறாங்க. நம்ம முண்டக்கயத்தில் பண்ணுறாரு, இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் பண்ணுறாரு. இருக்கு நல்லதான், அது வந்து அங்கே நிறைய அது பச்சை முந்திரி போடுறாரு சார், கிரீன் கலர். பச்சை முந்திரி கிரீன் கலரு. இதுக்கு வந்து நம்ம இங்கே வந்துட்டு மகள் தான் இதை மாதிரி பார்க்குறோம், அதுதான் வந்தான் இங்கே. ஓகே ஓகே. இது மேடம் மொத்தம் வந்து 12 ஏக்கர். 12 ஏக்கருக்கு 6 ஆள்கார் வந்து ரெகுலர் பணியில இருக்கு. அவர் மதி கட் பண்ணும் போது கவாத்த எடுக்கும் போது மினிமம் வந்து ஒரு 30 லேபர்ஸ் வேணும். அந்த டைம்ல மட்டும் 30 லேபர்ஸ் வேணும். ரெகுலரா ஒரு 6 பேர் வேலை பார்த்துட்டு இருக்கோம். 12 ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு 2 ஆள், 2 ஏக்கருக்கு 1 ஆள் கணக்கு. அப்போ 12 ஏக்கருக்கு 6 ஆள்கார் வந்து பணி பர்மனன்ட். இங்க டியூட்டி பழ வெட்டும் போதும் கவாத்து இது கவாத்து வெட்டும் போதும் 30 ஆளுக்கு குறையில்லாம நமக்கு வேணும். ஒரு ஏக்கருக்கு வந்து மேடம் நமக்கு மினிமம் வந்து 5 லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு இருக்கு. இப்போ இது 12 ஏக்கரு, ஒரு வருஷத்துக்கு வந்து 60 லட்சம் ரூபாய் நமக்கு எல்லாம் செலவு எல்லாம் 60 லட்சம் ரூபாய் நமக்கு வந்து பெனிஃபிட். நல்ல அப்புறம் வேற என்ன சொல்லணும் உங்களுக்கு?
இந்த முந்திரி எங்க போகுது? மேக்ஸிமம் எக்ஸ்போர்ட் மேடம். எக்ஸ்போர்ட் இங்க இருந்து தூத்துக்குடி போய் தூத்துக்குடியில இருந்து சிப்ல போகும், அல்லது கொச்சி ஏர்போர்ட். கொச்சி ஏர்போர்ட் போய் அங்கிருந்து எக்ஸ்போர்ட் போகும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா கேன்சர் நோய்க்கு வந்து நம்ம தேனி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நிறையா மெடிசன்ஸ் கம்பெனிஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறது. இதில் உள்ள அந்த விதை தான், சீட்ஸ் தான் வந்து மருத்துவ குணமானது, மெடிசன்ஸ்க்கு வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதனால தான் தேனி டிஸ்ட்ரிக்டில் அந்த சீடு மட்டும் வச்சு கேன்சரை வந்து குணப்படுத்துகிற ஒரு மெயின் இது வந்து இந்த முந்திரியில் இருக்குது, இந்த சீட்ஸுக்கு இருக்கு. அதனால தான் விதையோடு உள்ள முந்திரி வந்து ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுக்குது. இது இவட ஒரிஜினல் கிரேப்பின் ஜூஸ் ஆண்டா நான் டேஸ்ட் செய்ய போனே. ഇതില് ഷുഗറും ഇല്ല, ഒന്നും ഇല്ല കേട്ടാ. നല്ല ഫ്രഷ് ആയിട്ടുള്ള ജ്യൂസ്, അതിനോ ടേസ്റ്റ് ഉണ്ട്. നമ്മളൊക്കെ നമ്മുടെ നാട്ടില് മനുഷ്യരെ പഞ്ചസാര ഒക്കെ കലക്കിനാണല്ലോ കുടിക്കുന്നത്. ഇതിൽ ഒന്നും ഇടേണ്ട ആവശ്യമില്ല. അതില് ടേസ്റ്റ് ഞങ്ങൾക്ക് വേണ്ടി ഫ്രഷ് ആയിട്ട് ജ്യൂസ് ഉണ്ടാക്കാൻ പോവുകയാണ് ഇദ്ദേഹം. നമുക്കതൊന്ന് കാണാം. ഞങ്ങൾ ജ്യൂസെല്ലാം കുടിച്ചു, ഇനി ഞങ്ങൾ തിരിച്ചു പോവുകയാണ്. എൻ്റെ ചാനൽ എല്ലാവർക്കും ഇഷ്ടമായെന്ന് വിചാരിക്കുന്നു. ഇഷ്ടമായെങ്കിൽ ലൈക്ക് ചെയ്യണം, ഷെയർ ചെയ്യണം, സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാത്തവർ ഒന്ന് സബ്സ്ക്രൈബ് ചെയ്യണം കേട്ടോ. താങ്ക് യു.